ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம லெவல் 1 18 டேஸ் கோர்ஸ்ல இருக்கோம். பகவத்கீதையில இன்னைக்கு நம்ம 12வது அத்தியாயம் பார்க்க போறோம். அத்தியாயம் 12 பக்தி யோகம், பக்தி சேவை. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். பாத்தீங்க அப்படின்னா இதுல நம்ம பக்தி யோகா பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த 7ல இருந்து 12th சாப்டர் வரைக்கும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பக்தி யோகா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பக்தியின் மூலியமா பகவான் எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம், அதாவது சோலும் சூப்பர் சோலும் எப்படி பாண்டிங்ல இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பகவானை பத்தின விஷயங்களை பகவானே சொல்லி நம்ம கேட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ நேத்திக்கு விஸ்வரூப தரிசனம் பார்த்தோம். அதுல பகவான் வந்து இந்த பிரபஞ்சம் எல்லாம் தன்னுள் அடக்கம் அப்படின்றத நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு பிராக்மெண்டல் பார்ட்டை இந்த ஜட இயற்கையை வந்து தாங்கிட்டு இருக்காங்க. முழு சக்தியும் அவங்க பயன்படுத்தல, அவங்களோட ஒரு சின்ன ஒரு பகுதி, ஒரு பிராக்மெண்ட் பார்ட், அவ்வளவுதான். அந்த அளவுல வந்து தாங்கியிருக்காங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ அர்ஜுனர் வந்து பக்தி எப்படி பண்றது அப்படின்றத பகவான் கிட்ட கேள்வியா கேட்பாங்க. அது என்ன அப்படின்றது நம்ம வந்து இந்த பக்தி சேவை, இந்த பக்தி யோகம் அதுல நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி பிரணாம். हरे कृष्ण। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादाल सहगण ललिता श्री विशाखान्वितां च। हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी भष्टस्य देशधारिणे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी। हरे कृष्णा, थैंक यू। हरे कृष्णा डिवोटीज, நம்ம இன்னைக்கு हरे कृष्णा माताजी। हरे कृष्णा प्रभुजी, प्रणाम प्रभुजी। ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 12 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 11 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அர்ஜுனா தனது யுனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணனிடம் கோருகிறார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? ஏன்னா வந்து நிறைய ஆப்பலன்சஸ் சொல்லுவாங்க 10th சாப்டர்ல, சத்துர்ஸ்லோகி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் 10th சாப்டர்ல நிறைய அவங்களோட விபூதிகளை வந்து பகவான் சொல்லுவாங்க. எந்தெந்த வஸ்துல பகவான் இருக்காங்க, எல்லா வஸ்துலயும் இருக்காங்க, அதுல என்னவா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அர்ஜுனர் கேட்பாங்க, எனக்கு உங்களோட அப்போ பகவான் சொல்லுவாங்க, ஒண்ணு சொல்றது என்ன, எல்லாத்துலயும் நான் வந்து அடங்கியிருக்கேன் அப்படின்றதையும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனன் வந்து சொல்லுவாங்க, அந்த உருவத்தை நான் பார்க்கணும் அப்படின்றத கேட்டிருப்பாங்க. அதோட கண்டினியூஷனா 11th சாப்டர்ல பகவான் வந்து பகவான்கிட்ட அர்ஜுனன் வந்து யுனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பகவான் வந்து அந்த தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கின்றார். பகவான் வந்து யுனிவர்சல் வடிவத்தை பத்தி அர்ஜுனருக்கு ஒரு சில விஷயங்களை அவங்க கொடுப்பாங்க, உபதேசம் பண்ணுவாங்க. அப்புறம் யுனிவர்சல் வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை
அத வந்து அர்ஜுனர் என்ன மாரி பார்க்கிறாங்க? ஏன்னா, அவங்களுக்கு என்ன ஆகுது? அதுவரைக்கும் பகவான ரொம்பவே அழகான அந்த கிருஷ்ண வடிவத்துல பார்த்தாங்க. டக்குன்னு வந்து பகவான் வந்து விஸ்வரூபத்த காமிக்கும்போது, அர்ஜுனர் என்ன பண்றாங்க? ரொம்பவே பயந்துருவாங்க இல்லைங்களா? அப்ப அர்ஜுனரின் பார்வை. அதுக்கப்புறம் அத வந்து விவரிக்கிறாங்க. இந்த உருவம் வந்து எப்படிலாம் இருக்கு? அப்படின்றதையும் விவரிக்கிறாங்க. அதாவது நெறைய தலைகள், நெறைய கைகள், அப்புறம் நெறைய ஆயுதங்கள், அதுக்கப்புறம் நெறைய மாலைகள்லாம் அணிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நெறைய வந்து இது வாசனை திரவியங்கள்லாம் இருக்கு அப்படின்றதெல்லாம், அப்புறம் எல்லாத்தையும் சித், அசித் 2த்தையுமே வந்து பகவானோட உருவத்துல பார்க்கிறாங்க. உலகத்துல எதெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறோமோ, அது அத்தனையும் என்ன இருக்கும்? பகவானோட அந்த யுனிவர்சல் ஃபார்ம்ல இருக்கும் அப்படின்றதெல்லாம் விவரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனனின் யுனிவர்சல் வடிவத்தின் அனுபவம். அத பார்த்ததும் அவங்களுக்கு என்ன ஆயிடுது? பயம் வந்துடுது இல்லைங்களா? மனம் வந்து அமைதியே இழந்துடுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பகவானின் பதில்கள், அப்புறம் அர்ஜுனன் ஜெபம் பண்ணுவாங்க. பிரேயர்ஸ் வந்து நெறைய சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. அதுதான் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்ம பகவான பார்க்கணும் அப்படின்னா, நமக்கு என்ன தேவை? பக்தி ஒண்ணுதான் வழி. வேற எதுவுமே நம்ம பகவான திருப்தி பண்ண முடியாது. அதையும் வந்து சொல்லியிருப்பாங்க. யாகம், தவம், தானம் எது செஞ்சாலும் என்னது பகவான வந்து நம்ம பார்க்க முடியாது. என்ன செஞ்சா மட்டும் பார்க்க முடியும்? அனலாய்டு டிவோஷனல் சர்வீஸ். தூய பக்திய பகவானுக்கு நம்ம கொடுக்கும்போது மட்டும் தான் நம்ம பகவான பார்க்க முடியும். எந்த ஃபார்மா இருந்தாலும். யுனிவர்சல் வடிவமா இருந்தாலும் சரி, இல்லன்னா வந்து 4 கரங்களோட உள்ள நாராயண உருவமா இருந்தாலும் சரி, அதே திருவுருவமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி கிருஷ்ண உருவம், கிருஷ்ணர் வடிவம் அது பார்க்கனாலும் தூய பக்தி தான் அவசியம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுவும் 55வது ஸ்லோகம் தான் ஃபார்முலா. நம்ம வந்து நம்மளோட மனத வந்து பகவான் மேல் நிலைநிறுத்தி, நம்ம வந்து எந்த ஒரு மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸும் இல்லாம, அதாவது ஆஹ் நம்பிக்கை இல்லாம இதுவோ, அதுவோ அப்படின்ற ஒரு விஷயம், மனக்குழப்பங்கள்லாம் இல்லாம, அதுக்கப்புறம் வந்து கர்மங்களோட நம்ம செய்யற செயல்களோட பிரதிபலிப்பு எது எதிர்பார்க்காம செய்யணும். நம்ம செய்யறது நம்மளோட கடமையா செய்யணும். நிமித்த மாத்திரமா இருக்கணும். செயல்களோட அதோட பலனை வந்து யாருகிட்ட குடுத்துடணும்? பகவான் கிட்ட குடுத்துடணும். அதுக்கப்புறம் வந்து பக்தி சேவை நம்ம ஈடுபடணும். இப்படின்ற விஷயங்கள நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ இந்த மாரி இருக்கும்போது பகவான நம்மளால அடைய முடியும் அப்படின்றத 11.55ல பகவான் நமக்கு சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்கிறது அத்தியாயம் 12. அதுல என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பக்தி. அதுல வந்து பெர்சனலிசம், இம்பர்சனலிசம். உருவத்தோட வழிபடுறது சிறந்ததா? உருவம் இல்லாத வழிபாடு சிறந்ததா? அப்படின்றத அர்ஜுனர் கேட்பாங்க. அது 12.17 1 to 7 வரைக்கும். மையாவேஷ மனோ ஏமாம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள். இது 12.8 to 12 வரைக்கும். அதாவது பக்தியில நிலைகள் இருக்கும். அதாவது இருக்கிறதுலயே தூய்மையானது என்னது? அனன்ய பக்தி. அது இல்ல. அது என்னால முடியாது அப்படின்னா சாதனா பக்தி. அந்த மாதிரி பக்தியில நிலைகள் இருக்கும். அதெல்லாம் என்ன அப்படின்றத நம்ம 12.8 to 12.12 வரைக்கும் நம்ம பார்ப்போம். மையேவ மன ஆதஸ்வ மை அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள். இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வரும்னா, குணங்கள். பகவானுக்கு என்னென்ன குணங்கள்ல நம்ம இருந்தா பிடிக்கும் அப்படின்றத பகவானே சொல்லியிருப்பாங்க. அதான் 12.13 to 20 வரைக்கும். சத்ரௌச்ச மித்ரேச்ச ததா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.1. हरे कृष्णा। ओम श्री परमात्मने नमः। अथ 12ोऽध्यायः। अर्जुन उवाच एवं सततयुक्ताये भक्तास्त्वां पर्युपासते के चाप्यक्षरमव्यक्तं तेषां के योगवित्तमाः। அர்ஜுனன் வினவினார், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர் யார்? எப்பொழுதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபடுபவர்களா, அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? அதாவது உருவத்தோட வழிபடுறது சிறந்ததா, இல்ல உருவம் இல்லாம வழிபடுறது சிறந்ததா, அருவ உருவத்துல வழிபடுறது சிறந்ததா அப்படின்றத அர்ஜுனர் வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கு பகவான் பதில் சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.2. श्री भगवानुवाच मय्यावेश्य मनो ये मां नित्ययुक्ता उपासते श्रद्धया परयोपेता ते मे युक्ततमा मताः। புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபடுபவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றனர். அதாவது உருவத்தோட வழிபாடு பண்றதுதான் சிறந்தது அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஏன்னா நம்மளுக்கு உருவம் ஒரு ஒரு பொருள், நம்ம ஒரு வஸ்துவை நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு உருவம் இருந்ததுன்னா நம்மளால என்ன பண்ண முடியும்? அதோட நம்மளால கனெக்டா
கரெக்டா நம்ம என்ன பண்ண முடியும், கனெக்ட் பண்ணிக்க முடியும் இல்லைங்களா? உருவமில்லாத ஒரு விஷயம் போது நம்மளால யூகிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ அப்படின்ட்டு நம்மளால மனதை வந்து ஸ்திரமா நிலைநிறுத்துறது நம்மளுக்கு கடினமா இருக்கும் இல்லைங்களா? அப்போ உருவத்தோட இருக்கும்போது நம்மளுக்கு இப்ப பகவான் நம்ம வந்து ஷியாமசுந்தர் ஃபார்மா நம்ம வந்து தியானம் பண்றோம். அதாவது திரிபங்கா ஃபார்மா குழலோதும் கிருஷ்ணரை நம்ம வந்து தியானம் பண்றோம் அப்படின்னா நம்மளால கரெக்டா அதை என்ன பண்ண முடியும், நம்ம மனதை நம்மளால நிலைநிறுத்த முடியும். பகவானுக்கு வந்து அந்த பாதங்களை கிராஸ் பண்ணி வச்சிருப்பாங்களா, அந்த மூணு மூணு பெண்ட் இருக்கும் இல்லைங்களா? அந்த வடிவத்தோட நம்மளால ஈஸியா நம்மளால என்ன பண்ண முடியும், பகவானை நம்ம அவங்களோட திருவுருவத்தை நம்மளால தியானம் பண்ண முடியும். அப்ப உருவத்தோட வழிபடும் போது நம்ம மனதை என்ன பண்ண முடியும், அந்த உருவத்தின் மேல நம்மளால பதிய வைக்க இலகுவா இருக்கும் இல்லைங்களா? அதுதான் அதாவது இங்க பகவான் என்ன சொல்றாங்க, தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்பயுமே பகவான் நம்ம என்ன பண்ண நம்பிக்கையோட நம்ம நம்மளோட பக்தி சேவை செய்யணும். அது ரொம்பவே முக்கியம். எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபடுபவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள் அப்படின்றது இங்க நம்ம பார்க்கிறோம். மத்தஜி 12.34. ये त्वक्षरमनिर्देश्यम् अव्यक्तं पर्युपासते सर्वत्र गमचिन्त्यं च कूटस्थमचलं ध्रुवं सन्नियम्येन्द्रियग्रामं सर्वत्र समबुद्धयः ते प्राप्नुवन्ति मामेव सर्वभूतहिते रताः. ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும். இப்ப நம்மளோட புலன்கள் வந்து ஆக்டிவா இருக்கு இல்லைங்களா? அப்ப உருவம் இல்லாத விஷயத்துல நம்ம வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, நம்மளோட சென்சஸ் நம்மளால என்கேஜ் பண்ண முடியாது. இப்ப பகவானுக்கு வந்து நம்ம வந்து ஒரு அலங்காரமே பண்ணணும் அப்படின்னா உருவம் இருக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியும், அலங்காரம் பண்ண முடியும், கைகளால் அர்ச்சனை பண்ண முடியும் இல்லைங்களா? அப்போ புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பது, உருவம் இல்லாம இருக்கிறதுன்றது சென்சஸ்க்கு அப்பாற்பட்டு. அப்ப எங்கும் நிறைந்ததும் எங்கும் நிறைந்தது, சிந்தனைக்கு எட்டாததும், மாற்றம் இல்லாததும், நிலையானதும், அசைவற்றதும், பூர்ணமான உண்மையின் அருவத்தன்மையோட நிலைப்பாட்டை நம்ம இங்க பார்க்கிறோம். முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி, அப்ப தியான முறையில மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், உருவத்தை நம்மளால வழிபட முடியும் இல்லைங்களா? உருவம் இல்லாதப்போ நம்ம என்ன பண்ண முடியும், தியானம் மட்டும்தான் நம்மளால பண்ண முடியும். அப்போ நம்மளும் நம்மளோட புலன்களை நம்ம என்ன பண்ணணும், கட்டுப்படுத்தணும். எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். இவங்களோட ப்ராசஸ் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் சிரமமானதா இருக்கும். சீக்கிரமா ஃபால் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நம்ம வந்து பக்தி சேவையில ஈடுபட்டோம் அப்படின்னா நம்ம எப்பயுமே என்ன பண்ண முடியும், நம்மளோட சென்சஸ் பகவான் மேல நம்ம பயன்படுத்தும் போது நம்மளோட சென்சஸும் என்ன ஆகும், சந்தோஷப்படும். நம்ம வந்து பகவானோட நாமத்தை கேட்கும்போது நமக்கும் என்ன ஆகும், கேட்கிற அந்த ஒரு விஷயம் பகவானோட சம்பந்தப்பட்டதா இருக்கும் இல்லைங்களா? அப்ப பேசும்போதும் அது மாதிரிதான் பகவானை பத்தி நம்ம பேசுறோம். ஏன்னா பேசாம நம்மளால இருக்க முடியாது. அப்ப பகவானை பத்தி பேசுறோம், பகவானோட பிரசாதம் எடுத்துக்கிறோம். அப்ப நம்ம சாப்பிடணும் விருப்பப்படுறோம், அதுவும் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுது. அப்ப எல்லா சென்சஸும் என்ன ஆகும், பகவான் மேல நம்மளால பயன்படுத்த முடியும். ஆனா வந்து தியான இதுல வந்து என்ன ஆகுது அப்படின்னு எல்லோரும் நன்மை தரும் செயல், அதாவது என்ன புலன்களை கட்டுப்படுத்தி நம்ம என்ன பண்ணணும், இந்த முறையில நம்ம பகவானை அடையணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 12.5. क्लेशोऽधिकतरस्तेषाम् अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखम् தேகவத்பிரவாப்யதே. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாக இருக்கும். ஏன்னா மனதை நம்மளால ஒரு நிலைப்படுத்துறதே சிரமமா இருக்கும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு. நமக்கு சென்சஸ் இருக்கு இல்லைங்களா? அந்த கிராஸ் பாடியில சென்சஸ் இருக்கு. அப்ப நம்மளோட சென்சஸும் என்ன பண்ணணும், அந்த இடத்துல நம்ம கட்டுப்படுத்தணும். அப்ப அது என்ன ஆயிடும், ஒரு நாள் இல்ல நம்ம இப்ப கோபமே நம்ம வந்து படக்கூடாது அப்படின்னு நினைச்சு நம்ம அமைதியா இருந்தோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிடும், அந்த கோபம் இன்னுமே நம்மளுக்கு சில சமயம் அதிகமாகி நம்ம கோபப்பட ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அதே நம்ம வேற ஒரு விஷயத்துல நம்ம மனதை நம்ம செலுத்திட்டோம் அப்படின்னா அந்த கோபமும் நம்ம கிட்ட இருந்து மறைஞ்சிடும் இல்லைங்களா? அப்போ நம்மளோட இந்த மாதிரி விஷயத்துல நம்ம இந்த இந்த முறையில வழிபடும் போது நம்மளுக்கு அது எப்படி இருக்கும், மிகவும் கடினமானதா இருக்கும் நம்மளோட சென்சஸ கண்ட்ரோல் பண்றதுனால. அப்போ அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதும் சிரமமானதாகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தாச்சி 12.6 and 7. ये तु सर्वाणि कर्माणि मयि सन्न्यस्य मत्पराः अनन्येनैव योगेन मां ध्यायन्तमुपासते तेषामहं समुद्धर्ता
மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நச்சிராத் பார்த்த மையா வேஷித சேதசாம். ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகின்றார்களோ பிரித்தாவின் மகனே அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது நம்ம இந்த உருவத்தோட வழிபடும் போது நம்மளுக்கு அந்த அதாவது நம்ம இந்த பிறப்பு இறப்பு அந்த கடல்ல இருந்து, அதாவது சம்சார பந்தத்துல இருந்து நம்மளால ஈஸியா நம்மளால என்ன பண்ணிட முடியும், வெளிவர முடியும். அதுதான் இங்க பகவான் சொல்ல உடனடியாக காப்பாற்றுவனாக நான் இருக்கின்றேன் அப்படின்றது இங்க சொல்றாங்க. அதுதான் என்ன என்ன இங்க நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து, நம்ம எப்படியும் செயல்கள் செய்வோம் இல்லைங்களா, செயல்கள் செய்யாம இருக்க மாட்டோம். அப்ப அந்த செயல்கள் பகவானுக்கானதா இருக்கும்போது நம்மளுக்கு கர்ம வினைகள் வராது. அப்ப பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பண்ணும்போது எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து உருவத்தோட இருக்கிற பகவான் மேல நம்மளால என்ன பண்ண முடியும், நல்லபடியா நம்மளால தியானம் பண்ண முடியும். தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகின்றார்களோ பிரித்தாவின் மகனே அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதுவும் லிபரேஷன் தான், உருவம் இல்லாம வழிபடுறதும் லிபரேஷன் தான். ஆனா அது என்னது, கொஞ்சம் சிரமமானது. உருவம் உள்ளது அவ்வளவு சிரமம் இல்லாம இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் நம்ம பகவான் மேல நம்ம பயன்படுத்துறோம், மனதை அப்புறம் நம்மளோட சென்சஸ். இதுதான் ரொம்பவே ஆக்டிவான ஒரு விஷயம். இதை நம்ம பகவான் மேல பயன்படுத்தல அப்படின்னா இந்த மனம் மெட்டீரியல் விஷயத்துல எதுலயாவது அது ஆசைப்படும், அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளோட சென்சஸும் போகும். அப்ப நம்ம மறுபடியும் என்ன ஆயிடுவோம், இந்த மெட்டீரியல் வாழ்க்கையில நம்ம ஈடுபட ஆரம்பிச்சிருவோம். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு என்ன ஆகும், அதனால நன்மை தீமைகள் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஆனா பகவானை வழிபடும் போது நித்தியமான சந்தோஷமும் அமைதியும் நமக்கு கிடைக்கும். இந்த மெட்டீரியல்ல வர கஷ்டங்களை நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியா நம்மளால ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 12.8. மய்யேவ மன ஆகஸ்த்வ மயி புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மய்யேவ அத ஊர்த்வம் ந சம்சயः. முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயம் இல்லை அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னா உயர்ந்த நிலை. பகவானுக்கு பக்தி செய்யறதுல உயர்ந்த நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும், நம்மளோட நுண்ணறிவு இருக்கு இல்லைங்களா, இன்டெலிஜென்ஸ் சொல்றோம் இல்லைங்களா, அது முழுக்க எண்ணில் ஈடுபடுத்துவாயாக. ஏன்னா நன்மை தீமைன்னு வரும்போது இன்டெலிஜென்ஸ் தான் நம்மளுக்கு சொல்லும், நுண்ணறிவு. இது தர்மம் செய்யணும், இது அதர்மம் செய்யக்கூடாது, நம்மளுக்கு கைட் பண்ணும். அதுதான் என்னது, நம்ம சேரியட்டோட டிரைவர் இல்லைங்க. இந்த உடல் சேரியட் அப்படின்றது நம்ம 3rd சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ அதோட டிரைவர் யாருன்னு பார்த்தோம், இன்டெலிஜென்ஸ். அதுதான் நம்மளுக்கு வழிகாட்டும். அப்போ உன்னுடைய முழு அறிவையும் எண்ணில் ஈடுபடுத்துவாயாக, இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. அப்ப இந்த நிலைதான் உயர்ந்த நிலை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 12.9. அத சித்தம் சமாதாத்தும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அப்யாச யோகேன ததோ மாமிச்சாப்தும் தனஞ்சய. செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. சாதனா பக்தி அப்படின்னு நம்ம இதை சொல்லுவோம். இப்ப அந்த மாதிரி மனதை நிலைநிறுத்தி நம்ம பகவான் மேல பக்தி பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு அடுத்தது என்ன, சாதனா பக்தி. அதுக்குதான் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு சில பிள்ளைங்க ரொம்பவே இன்டெலிஜென்ட்டா இருக்கும், அதுங்க என்ன பண்ணும், உடனே படிச்சு நல்ல மார்க் வாங்கி. அதே ஒரு சில பிள்ளைங்க என்ன பண்ணும், கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணா அவங்களால நல்லா படிக்க முடியும், நல்ல மார்க் வாங்க முடியும் இல்லைங்களா. அந்த நிலைதான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனத்தை என் மீது பிழாது நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. இது யார் நம்மளுக்கு கொடுப்பாங்க, பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகள் யாரு கொடுப்பாங்கன்னா நம்மளோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் நம்மளுக்கு கொடுப்பாங்க. என்னென்ன செய்யணும், இப்ப பாத்தீங்கன்னா 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் பகவானுக்கு நம்ம சாண்டிங் பண்ணணும் ஹரிநாமத்தை. அதுக்கப்புறம் நம்ம தினமும் நித்தியப்படி காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பகவானுக்கு பக்தி சேவை எப்படி பண்றது, என்னென்ன மாதிரி ஆரத்திகள் எல்லாம் காமிக்கணும், என்ன மாதிரி நம்ம இது
போகெல்லாம் ஆஃபர் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க நம்மளுக்கு கைட் பண்ணுவாங்க. அப்ப சேவைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த சேவைகள் எல்லாம் நம்ம பண்ண பண்ண என்ன ஆகும்னா, இது நம்மளுக்கு பிராக்டிஸ் கொடுக்கும். மனதை வந்து பக்குவப்படுத்தும். ஏன்னா அனன்ய பக்தியில மனதை பகவான் மீது நிலை நிறுத்தணும். அது முடியாத பட்சத்துல பிராக்டிஸ் பண்ணி என்ன பண்ணணும், நம்ம பகவான் மேல நம்மளோட மனதை நிலைநிறுத்தணும். அப்ப ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. அப்ப இத மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு என்ன ஆகும், பகவான் மேல விருப்பம் ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தஜி 12.10 அப்யாசேப்ய சமர்த்தோசி மத்கர்ம பரமோ பவ மதர்த்தமபி கர்மாணி குர்வன் சித்திமவாப்ஸ்யசி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டுமே செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். இப்ப அதுவும் முடியல, சாதனா பக்தியும் செய்ய முடியல அப்படின்னா நிஷ்காம கர்ம யோகா. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயில்ல இருக்கிற கைங்கரியங்கள் நம்ம எடுத்துக்கிறது. சரிங்களா? நம்ம இப்போ நல்லா வரைகிறோம் அப்படின்னா பகவானோட திருவுருவத்தை வரைஞ்சு நம்ம கோயிலுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி கோயில சுத்தம் பண்ற விஷயங்கள் இருந்ததுன்னா அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா இங்க இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்க தெரியும் உங்களுக்கு. அது என்ன பண்றாங்க, பகவானோட கோயில்ல அந்த அவங்களோட வேலைகளை அவங்க செய்யறாங்க. எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம. ஏன்னா நிஷ்காம கர்ம யோகான்றது பலனை எதிர்பார்க்காம செய்யற செயல்கள். அப்ப பகவானுக்கான தொண்டு நம்மளை ஈடுபடுத்திக்கும் போது மனதையும் கட்டுப்படுத்த முடியாத பட்சத்துல, சாதனா பக்தியும் செய்ய முடியாத பட்சத்துல நம்ம என்ன பண்ணலாம், பகவானுக்கான சேவைகளை நம்ம செய்யலாம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். மத்தது 9.27 27 9.27 யத் கரோஷி யதஷ்னாசி யஜ்ஜுஹோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். குந்தின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக அப்படின்றத நம்ம 9th சாப்டர்லயே பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது பகவானுக்காக செய்யறதா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ அந்த மாதிரி நம்ம செய்யற செயல்கள், நம்ம எடுத்துக்கிற உணவு எல்லாமே பகவானோட சம்பந்தப்பட்ட விஷயமா நம்மளுக்கு செய்யும்போது அது நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளுக்கு பக்தியில நம்மள ப்ராக்ரஸ் பண்ணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நிஷ்காம கர்ம யோகாவா வரும். இப்ப பாத்தீங்கன்னா சேரிட்டி கூட நம்ம வந்து பகவானோட கோயில் கட்டுறாங்க இல்லைங்களா? அப்போ இப்போ மேங்களூர் இஸ்கான்லயும் வந்து டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்றாங்க. அப்ப அதுலயும் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம நம்மளோட மணியை டொனேட் பண்ணும்போது அதுல நம்ம என்ன பண்றோம், நம்ம அந்த சேவையில நம்ம பங்கெடுத்துக்கிறோம். பகவானோட கோயில் போது காலகாலத்துக்கும் அது இருக்கும். அந்த காலகாலத்துக்கும் நம்ம என்னது, நம்ம வந்து பகவானுடைய சேவையில ஈடுபட்டதுக்கு ஒரு அர்த்தமாவும் இருக்கும் இல்லைங்களா? அதனால எப்பயுமே டெம்பிள் டொனேஷன் இல்லைன்னா இது பிரசாதம் சேவா, புக் டிஸ்ட்ரிபியூஷன் இந்த மாதிரி விஷயத்துல நம்ம என்ன பண்ணணும், நம்மள இன்வால்வ் பண்ணிக்கணும். அதுவும் என்ன ஆகும், நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவலா நம்மளுக்கு ப்ராக்ரஸை கொடுக்கும். மத்தது 12.11 அதைததப்யசக்தோசி கர்த்தும் மத்யோகமாஸ்ரிதः சர்வகர கர்ம ஃபலத்யாகன் தத குரு யதாத்மவான். ஆனால் என்னை பற்றிய இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது இது வரைக்கும் நம்ம 3 பார்த்தோம். ஒண்ணு வந்து அனன்ய பக்தி பார்த்தோம், சாதனா பக்தி பார்த்தோம், நிஷ்காம கர்ம யோகா அந்த ஸ்டேஜ் பார்த்தோம். இப்ப இது எல்லாமே செய்ய முடியலன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னை பற்றி இத்தகைய உணர்வில் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து, மெட்டீரியல் வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம்னாலும் அந்த செயல்களோட விளைவுகளை என்ன பண்ணணும், நம்ம பகவானுக்கு நம்ம தியாகம் பண்ணணும். தர்மமான விஷயத்த, சரிங்களா, நல்ல விஷயங்களை நம்ம தியாகம் பண்ணணும். ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 12.12 ஸ்ரேயோ ஹி ஞானம் அப்யாசாத் ஞானாத்யானம் விசிஷ்யதே ஞானாத் கர்ம ஃபலத்யாக தியாகாஷ்சாந்திரனந்தரம்.
இப்பயிற்சினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது பகவானை பத்தி நிறைய கேட்க கேட்க என்ன ஆகும், நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, கேட்கறது நம்மள அவ்வளோ சுத்திகரிக்கும். அதாவது என்னன்னா, எந்த இடத்துலயும் பகவானை பத்தியே கேட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், வேற மெட்டீரியல் விஷயங்கள் நம்ம எதுவும் இன்வால்வ் ஆக மாட்டோம். மெட்டீரியல் விஷயத்துல தெரிஞ்சுக்கணும், எந்த அளவு தேவையோ அந்த அளவு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே அதுலயே முழு நேரமும் ஈடுபடாம பகவானோட விஷயத்துல நம்ம ஈடுபடணும் அப்படின்றதாங்க தாத்பரியம். அப்ப அந்த ஞானம் அப்படின்றது ஏன்னா நம்ம கேட்கும்போது என்ன ஆகும், அதுவும் ப்ராப்பரான அத்தாரிட்டிட்ட இருந்து கேட்கணும். பகவான் கிட்ட இருந்தோ இல்லைன்னா பகவானோட பியூர் டிவோட்டிஸ் கிட்ட இருந்தோ நம்ம கேட்கணும். அப்ப நம்ம மனதுல உள்ள அறியாமைன்றது நீங்கும். அப்ப நம்மளுக்கு ஞானம் கிடைக்கும் இல்லைங்களா? அதுவும் நம்மள என்ன பண்ணும், பக்திக்கு நம்மள கொண்டு போகும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது, மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகைய தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். இப்ப பாத்தீங்கன்னா தியானம் சிறந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க, மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்றாங்க இல்லைங்களா? பகவான் மேல கண்ட்ரோல் பண்றாங்க. அப்ப அதுவும் என்னது சிறந்தது. அப்ப அப்படி இந்த மாதிரி அதுக்கப்புறம் பலனை தியாகம் செய்யறதும் சிறந்தது. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும், மன அமைதி நம்மளுக்கு ஏற்படும். என்னைக்குமே நம்ம தான் ப்ரொப்ரைட்டர், நம்மளாலதான் இது செய்ய முடியுது, நம்மளோட கண்ட்ரோல்ல தான் எல்லாம் இருக்கு அப்படின்னு நினைச்சாலே என்ன ஆயிடும், நமக்கு டென்ஷன் வந்துடும். நம்மளுக்கு சில சமயம் அது நல்லதா நடக்கும், சில சமயம் நம்மளுக்கு அது கெட்டதா அமைஞ்சிடும் இல்லைங்களா? அப்ப அது என்னைக்குமே நம்மளுக்கு மன அமைதியை தராது. அந்த இடத்துல நம்ம பகவான் தான் சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர், பகவான் தான் சுப்ரீம் கண்ட்ரோலர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம நித்தியமான அமைதியோட நம்மளால நம்ம வாழ்க்கைய வாழ முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 12.13-14. अद्वेष्टा सर्वभूतानां मैत्र करुण एव च निर्ममो निरहङ्कारः समदुःख सुखक्षमी सन्तुष्ट सततं योगी यतात्मा दृढनिश्चयः मय्यर्पितमनो बुद्धिर्यो मद्भक्त समे प्रियः. இதுக்கப்புறம் வர எல்லாமே பகவானுக்கு பிடிச்சமான விஷயங்கள். அதாவது யாரெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். நம்மளையும் பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மாத்திக்கணும் அப்படின்றதுதான் இங்க தாத்பரியம். அதனால அர்ஜுனர் எப்படி கேட்டாங்களோ அதே மாதிரி நம்மளும் கேட்டு நம்ம வாழ்க்கைய அமைச்சுக்கணும். எவனொருவன் பொறாமை இல்லாதவனாக, மறுபடியும் இந்த இடத்துலயும் பகவான் ஃபர்ஸ்ட் சொல்றது என்னது, என்வியஸ் பீப்புள். அது என்வி அப்படின்றது மட்டும், அதாவது இருக்கிறதுலயே பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்றது இந்த பொறாமை அப்படின்றதுதான். நிறைய இடத்துல நம்ம இதை பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, எல்லார்கிட்டயும் நம்ம எப்படி இருக்கணும், அன்போடு நடந்துக்கணும். தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக, நான் தான் எல்லாத்துக்கும் உரிமையாளன் அப்படின்னு எடுத்துக்க கூடாது. ஏன்னா நம்மளே பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம். இங்க உள்ள எல்லா பொருளும் பகவான் கொடுத்தது இல்லைங்களா? அப்ப எதுலயுமே நம்ம என்ன பண்ணிட முடியாது, உரிமை கொண்டாடவே முடியாது. ஏன்னா இதை நம்ம இப்போ பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சிருக்கோம். சித்து அச்சித்துல இருந்து எல்லாமே யார்கிட்ட இருந்து வந்திருக்கு, பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? காரணோதய கஷாய விஷ்ணு கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல எதை நம்ம நம்மளோடதுன்னு எடுத்துக்க முடியும்? அப்படியே நம்மளோடதுன்னு இந்த உடம்பையோ இல்ல நம்ம சுத்தி உள்ள விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டாலும் மரணம் வரும்போது எதுவுமே நம்ம கூட எடுத்துட்டு போக முடியாது, இந்த உடம்பையும் சேர்த்து. அப்போ எதுலயுமே நம்ம என்ன பண்ண முடியாது, ப்ரொப்ரைட்டர்ஷிப் எடுத்துக்கவே முடியாது. அப்போ உரிமையாளராக கருதாதவனாக. ஏன்னா பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அடி நிலத்துக்காக என்ன பண்ணிட்டே இருப்பாங்க, எப்பயும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அது ஒரு தலைமுறை முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறை அந்த ஒரு நிலத்துக்காக, அந்த சண்டை போட்ட முதல் தலைமுறை உள்ளவங்களே அதை சண்டை போட்டு மனசு வாழ்க்கை ஃபுல்லா அமைதி இல்லாம இருந்து அவங்களே இருந்து போயிருப்பாங்க. அதை எடுத்துட்டும் போயிருக்க முடியாது, அதை அவங்களால என்ஜாயும் பண்ணிருக்க முடியாது இல்லைங்களா? ஆனா அதை பார்த்த பிறகும் அதுக்கப்புறம் வர தலைமுறைகளும் என்ன பண்ணாங்க, அந்த ஒரு அடி நிலத்துக்காகவே சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. பக்கத்து பக்கத்து வீடா இருந்தது அப்படின்னா மறுபடியும் அந்த சண்டை தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஆனா சண்டை போட்டவங்களே போயிருப்பாங்க, அதுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்ற அளவுக்கு. ஆனா இது என்ன ஆகும், தலைமுறையா அப்படியே கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். என்னது என்னது என்னதுன்னு சொல்லிட்டு. ஆனா இது எல்லாமே யாரோடது, பகவானோடது. நம்மளே என்ன பண்ணிடுவோம், ஒரு ரயில் பேசஞ்சர் மாதிரிதான். நம்ம ஸ்டேஷன் வரும்போது இறங்கி போயிடுறாங்க இல்ல, ட்ரெயின்ல டிராவல் பண்றாங்க. அந்த மாதிரிதான் நம்மளும் போறோம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம போய் மனதை செலுத்தி நம்ம நம்ம மன அமைதியை கெடுத்துக்கிறதை விட நம்ம என்ன பண்ணலாம்,
எல்லாமே பகவானோடது அப்படின்ற தாத்பரியத்தை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம சோல் ஆத்மா தான் நித்தியமானது. அப்ப அதுக்கான விஷயம் என்ன அப்படின்றத நம்ம யோசிச்சு நம்ம பக்தி சேவை பண்றதுதான் இருக்கறதுலயே ஒரு சிறந்த ஒரு விஷயம். இதனால நம்மளுக்கு என்னைக்கும் என்ன ஆகாது, மனதுல நம்மளுக்கு வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நித்தியமான அமைதியும் சந்தோஷமும் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ உரிமையாளராக கருதாதவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, அதுவும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். பிரைடு. அது என்னது இருக்கவே கூடாது. அது இருந்தாலும் என்ன ஆயிடும், நம்ம எல்லாரையும் அவமானப்படுத்த ஆரம்பிச்சிடுவோம் இல்லைங்களா? நம்மளுக்கு எல்லாரும் மரியாதை கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் நம்ம எதிர்பார்ப்போம். அது கிடைக்கலனாலும் நம்மளுக்கு என்ன ஆயிடும், மனம் சஞ்சலம் ஆயிடும். அப்போ அந்த விஷயத்தையும் நம்ம எடுத்துடணும். அப்புறம் இன்ப துன்பங்களில் சமநிலையுடனாக, ஏன்னா இன்ப துன்பம்ன்றது இந்த மெட்டீரியல் விஷயத்துல தான் நம்மளுக்கு இன்ப துன்பம். ஆத்மா எப்பயுமே நித்தியமான சந்தோஷத்துல இருக்கிறது இல்லைங்களா? பரமானந்த நிலையில ஆத்மா இருக்க போகுது. அப்போ ஆத்மாவுக்கு இந்த இன்ப துன்பம் வருது இல்லைங்களா? இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல. அதுல சீசன் மாரின்றத நம்ம செகண்ட் சாப்டர்லயே பார்த்தோம். அப்ப அதனால என்ன ஆக மாட்டாங்க. அதனாலதான் டிவோட்டிஸ், அதனாலதான் பகவத்கீதைன்றது மோட்டிவேஷனல் தெரப்பி. எப்பயுமே இந்த வாழ்க்கையில ஏற்படுற கஷ்டங்களை டிவோட்டிஸ் என்ன பண்ணிடுவாங்க, இது நிரந்தரமானது இல்ல அப்படின்ற ஒரு தாத்பரியத்துல அடுத்த நிலை, நித்தியமான நிலை என்னவோ அதை பத்தி மட்டுமே அவங்க யோசிப்பாங்க. பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது எந்நேரமும் பகவானை பத்தி பேசிக்கிறதுலே தான் சந்தோஷம் இருக்கு அப்படின்றதையும், பகவானுக்கு சேவை செய்யறதுல தான் சந்தோஷம் இருக்குன்றனாலதான் சன்னியாசிகள் எப்பயுமே எப்படி இருப்பாங்க, எவ்வளவு பெரிய டிராஜடி வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும் அவங்க அவங்க அந்த பரமானந்த நிலையில அவங்களால இருக்க முடியும். அதே பகவான் மேல ஸ்பிரிச்சுவலா யாரு ஸ்ட்ராங்கா இல்லையோ, சின்ன ஒரு துக்கத்தை கூட அவங்களால என்ன பண்ண முடியாது, தாங்கிக்க முடியாது. மனம் அவங்களுக்கு ரொம்பவே அவங்கள போட்டு படுத்தி எடுக்கும் இல்லைங்களா? அப்போ சமநிலை எப்ப கிடைக்கும், நம்ம ஸ்பிரிச்சுவலா நம்ம ப்ராக்ரஸ் ஆகும்போது. அப்ப இன்ப துன்பங்களில் நம்ம எப்படி இருக்கணும், சமநிலை உடையவனாக இருக்கணும். சகிப்புத்தன்மையுடன் எப்பொழுதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக இருக்க வேண்டும். நம்ம அதே மாதிரி நம்ம எதிர்பார்க்க முடியாது எல்லாருமே இந்த நிலையில தான் இருப்பாங்களா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? இப்ப நம்ம டிவோஷனல் சர்வீஸ்க்கு வரோம், பகவத்கீதை பாகவதம் தெரிஞ்சுக்கிறோம், நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிய வருது, நம்ம ஓரளவுக்கு நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்றோம் நம்ம வாழ்க்கையில. இதே மாதிரி அந்த பகவத்கீதை பாகவதம் தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அந்த முக்குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்துல இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களால நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வந்தனாலும் அதை எப்படி எடுத்துக்கணும், சகிப்புத்தன்மையுடன் எப்பொழுதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனத்தையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி, எந்த நிலையிலும் பகவானோட பகவான் மேல நம்ம மனதை நிலைநிறுத்திட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம பக்தி பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் நம்மள அது பாதிக்காது. அதே மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்கள பகவானுக்கும் என்னது ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இந்த மெட்டீரியல் டெம்பரவரி ஆனது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு பக்தி பண்றதுதான் சிறந்ததுன்றத தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க இந்த மாதிரி குணங்கள் உள்ளவங்க, அப்ப பகவானுக்கு அவங்கள ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். மத்தது 12.15. यस्मान्नो द्विजते लोको लोकान्नो द्विजते च यः हर्षामर्षभयोद्वेगै मुक्तो यस च मे प्रियः. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், எப்பயுமே நம்ம என்ன நினைப்போம், நம்மளுக்கு மத்தவங்களால தொல்லை வருதுன்னு தான் நினைப்போம். ஆனா அதே சமயத்துல நம்மளும் என்ன பண்ணிடணும், யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், யாராவது நம்மளுக்கு தொந்தரவு பண்ணாலும் நம்ம அதுல என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம அதுல ஸ்டேபிளா இல்லாம இருந்துடக்கூடாது, ஸ்டேபிளா இருக்கணும். அப்போ யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், பக்தி சேவையில யாராலும் நம்மள டிஸ்டர்ப் பண்ண முடியாத அளவுக்கு நம்ம இருக்கணும் தர்ம வழியில. அப்ப இன்ப துன்பம் பயம் ஏக்கம், இன்ப துன்பம் இந்த மெட்டீரியல் விஷயத்துலதான் இல்லைங்களா? அப்ப பயம்ன்றதும் நம்மளுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் நம்மளுக்கு பயமும் ஏற்படும். அந்த ஒரு விஷயம். அப்புறம் ஏக்கம், அப்ப கிடைக்கலன்னா நம்மளுக்கு ஏக்கம் வந்துருது இல்லைங்களா? எல்லாமே இந்த மெட்டீரியல் விஷயத்துலதான். எப்படி நம்மளுக்கு இப்ப பகவான் தான் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருது, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அப்புறம் நம்ம பகவான் அடையணும்ன்றது நம்மளுக்கு தெரிஞ்சது. பகவான் எப்பயுமே நம்ம கூடவே தான் இருக்காங்க, பரமாத்மாவா. எல்லா விஷயத்தையும் நம்ம எல்லாருக்குமே சமமா சமமா கொடுத்திருக்காங்க. எல்லா உயிர் வாழிகளுக்கும் சமமா கொடுத்திருக்காங்க. எல்லாமே பரிபூர்ணமா இருக்கு நம்ம கிட்ட. இப்ப பாத்தீங்கன்னா பகவான் நம்மளோட இருக்காங்க சூப்பர் சோலா. அதுக்கப்புறம் எல்லாமே பகவான் எல்லா லிவிங் என்டிட்டிக்கும் சமமா கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? குறைன்றது ஒண்ணுமே கிடையாது. நம்மள்கிட்ட ஒரு குறை இருக்கு, ஏக்கம் இருக்கு, பயம் இருக்கு அப்படின்னா அது எதுல இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது தாண்டி அப்பாற்பட்டு
தனிப்பட்ட விஷயத்துல ஏதோ ஒண்ணு நம்ம கேட்டிருப்போம். அது நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா நம்மளுக்கு குறைபாடுகள் இருக்கும். அப்போ அது வந்து எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட கர்மத்தினால வருது. நம்மளுக்கு ஒண்ணு கிடைக்கலன்னா, அது நம்ம முன்னாடி செஞ்ச கர்மத்தோட பிரதிபலனா வரும். அதே வந்து அதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா, முன்னாடி செஞ்ச கர்மத்தினால நம்மளுக்கு கஷ்டம் வரும். அதே சந்தோஷம் வந்ததுன்னா, முன்னாடி செஞ்ச கர்மத்தினால நம்மளுக்கு சந்தோஷம் வரும். அப்ப இந்த கர்மத்தையும் இப்ப உள்ள வாழ்க்கையிலும் நமக்கு செயல்பாடுகள் எப்படி பண்ணணும்? நல்லதா செய்யணும். நம்மளுக்கு கஷ்டம் வரக்கூடாதுன்னா, நல்ல கர்மங்களை நம்ம செய்யணும். இந்த தாத்பரியங்கள்லாம் யாருக்கு தெரிஞ்சிடும்? பகவத்கீதை பாகவதம் படிச்சு ஸ்பிரிச்சுவலா ஸ்ட்ராங்கா உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இன்ப துன்பம் பயம் ஏக்கம் இது எதுவுமே வந்து அவங்கள பாதிக்காது. சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. மாதாஜி 12.16. अनपेक्ष शुचिर्दक्ष उदासीनो गतव्यतः सर्वारंभ परित्यागी यो मत भक्त समे प्रियः. எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல், சாதாரண செயல்கள்ன்றது வெறும் இந்த உடம்பிற்கு தேவையான செயல்கள். அதுதான் சாதாரண செயல்கள். சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, நிபுணனாக, கவலைகளின்றி எவ்வித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக, ஏதேனும் பலனிற்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ, ஏதோ ஒண்ணு கிடைக்கணும் இந்த மெட்டீரியல் விஷயத்துல அப்படின்னு சொல்லி நம்ம இருந்தோம் அப்படின்னா, அதுவும் என்ன ஆயிடும் நம்மளுக்கு பந்தப்படுத்தி கஷ்டத்தை கொடுக்கும். அப்ப ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ, எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. சரிங்களா? இப்ப நம்மளுக்கு ஒரு கஷ்டம் இருக்கு அப்படின்னா, அது வந்து நம்மளால சரி பண்ண முடியும் அப்படின்னா நம்ம கவலைப்பட வேண்டாம். அதே நம்மளால சரி பண்ண முடியாது, நம்ம கண்ட்ரோல்ல இல்ல அப்படின்னாலும் நம்ம கவலைப்பட வேண்டாம். இல்லைங்களா? அதே மாரிதான் நம்மளுக்கு சந்தோஷம் வர மாரி நம்மளுக்கு துக்கமும் வந்து அதாவது துக்கம் வருது இல்லைங்களா? அதே மாரி நம்மளுக்கான சந்தோஷமும் அவசியம் வரும். இந்த தாத்பரியங்கள்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும்போது, நம்ம எதையுமே நம்ம வந்து எதிர்பார்த்து இது நடக்குமோ, நடக்காதோ நம்ப ஒரு லேமெண்டேஷன் அது வந்து ஒரு எதிர்பார்ப்பு, ஆங்சைட்டி நம்ம என்னைக்குமே நம்ம என்ன பண்ண வேண்டாம், நம்ம வச்சுக்க வேண்டாம். நடக்கணும்னு இருந்தா அவசியம் நம்மளுக்கு கஷ்டம் வர மாரி சந்தோஷமும் வரும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா, அது சரி பண்ண முடிஞ்சதுனாலும் நம்ம கவலைப்பட வேண்டாம். சரி பண்ண முடியாது. இது என்னோட கண்ட்ரோல்ல இல்ல. நம்மலாம் லிமிட்டட் சோர்ஸ் இல்லைங்களா? லிமிட்டட் பவர் தான் நமக்கு. பகவான் தான் என்னது சுப்ரீம் பவர். அப்போ அது சரி பண்ண முடியாதுன்ற பட்சத்திலயும் நம்ம என்ன பண்ண வேண்டாம்? கவலைப்பட வேண்டாம் இல்லைங்களா? அப்ப இந்த மாரி தாத்பரியம் எல்லாமே என்னது? நம்மளுக்கு புரிய வந்துரும். எ அப்போ ஏதேனும் பலன் அதெல்லாம் எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ, எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. அப்ப என்ன மாரி இருந்தா பகவானுக்கு பிரியம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, எப்படி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்மள சுத்தி உள்ளவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நம்ம செய்யறோம் இல்லைங்களா? அதே மாதிரி பகவானுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னன்றது இதுல சொல்லியிருக்காங்க. அத முடிந்த வரைக்கும் நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.17. तो न हृष्यति न द्वेष्टि न शोचति न काङ्क्षति शुभाशुभ परित्यागी भक्तिमान्य समे प्रियः. எவனொருவன் எப்பொழுதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை, அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ, அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். பிரகலாத் மகாராஜ் பாத்தீங்கன்னா அப்படிதான் இல்லைங்களா? எதுக்காகவும் பயப்படவே இல்ல. முழு நம்பிக்கை பகவான் மேல வச்சுட்டு, எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் என்ன பண்றாங்க? மனத்தளர்ச்சியே இல்லாம அவங்க என்ன பண்ணாங்க? பக்தி மட்டுமே அவங்க பண்றாங்க. ஒரு இடத்துலயும் என்ன பண்றாங்க? பகவான் அவங்கள நல்லபடியா பாத்துக்கிறாங்க இல்லைங்களா? அதுதான் வந்து தாத்பரியம். நம்மளும் வாழ்க்கையில என்ன ஒரு சிரமம் வந்தாலும் பகவான் மேல பக்தி பண்ணிட்டு நம்மளோட கடமைகளை நம்ம செஞ்சோம்னாலே போதும். மித்ததெல்லாம் வந்து நல்லபடியாவே நமக்கு அமையும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதான் இங்கே நம்ம பார்க்கிறோம். எவனொருவன் ஒருபொழுதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ. இது எதுவுமே வந்து நம்ம மனது என்ன பண்ணும் இதெல்லாமே? நம்மள சஞ்சலப்படுத்தும். மேலும் எவனொருவன் மங்களமானவை, அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ, அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத பார்க்கிறோம். மாதாஜி 12.18, 19. समशत्रौ च मित्रे च तथा मानापमानयोः शीतोष्ण सुख दुःखेषु समसंग विवर्जितः तुल्य निन्दास्तुतिर्मौनी सन्तुष्टो येन केनचित् अनिकेतस्थिरं मतिर् भक्तिमान् मे प्रियो नरः. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம் இன்பம் துன்பம் வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றின் நடுநிலை வகித்து
கலங்கம் தரும் தொடர்புகளில் இருந்து எப்பொழுதும் விடுபட்டு. ஏன்னா மேல சொன்னது எல்லாமே நம்மளுக்கு என்ன தரும்? கலக்கம் தரும் இல்லைங்களா? இந்த டுயாலிட்டிஸ் எல்லாமே மான, அவமானம் இதெல்லாம் நம்மளுக்கு என்ன பண்ணும்? கலக்கங்கள தரும். இன்ப துன்பமும் கலக்கங்கள தரும் இல்லைங்களா? அப்ப புகழ்ச்சி, இகழ்ச்சி. யாராவது புகழ்ந்து பேசினா நம்ம சந்தோஷப்படுவோம். இகழ்ந்து பேசினா நம்மளுக்கு அது வருத்தமா இருக்கும். அதுவும் ஒரு நாள் கிடையாது. பல நாள் கழிச்சு அத நினைச்சு பார்த்தாலும் நம்மளுக்கு என்ன ஆயிடும்? யாராவது நம்மள இகழ்ந்து பேசினா நம்மளுக்கு அது வருத்தத்தை தருது இல்லைங்களா? அப்ப இந்த இடத்துல எல்லாம் நடுநிலை வகித்து கலக்கம் தரும் தொடர்புகளில் இருந்து எப்பொழுதும் விடுபட்டு மெட்டீரியல் விஷயத்துல உள்ள எல்லாமே நம்மளுக்கு என்னது? ஒரு கலக்கங்களை நம்மளுக்கு ஏற்படுத்தும். என்னைக்குமே எல்லாமே கரெக்டா இருக்கும் அப்படின்றது நம்ம சொல்ல முடியாதுங்களா? அப்ப கலக்கம் தரும் தொடர்புகளில் இருந்து எப்பொழுதும் விடுபட்டு மௌனமாக மனம் மௌனமாக இருக்கணும். அதுதான் இங்க முக்கியமான ஒரு விஷயம். நம்ம பேசாம இருக்கிறது, ஆனா வந்து மனம் வந்து எப்பயும் எதையோ ஒண்ணு நினைச்சு சஞ்சலப்படுறது அது கிடையாது. மௌனம்ன்றது மனத்துக்கு. மௌனமாக எதைக் கொண்டும் திருப்தியுற்று, அதாவது எது இருக்கோ அத வச்சு திருப்தியோட, தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல், அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. மொத்தத்துல இந்த மெட்டீரியல் வேர்ல்டு எல்லாமே டெம்பரவரியான விஷயம். அதுக்காக எதுவும் நம்ம வந்து மனத்த போட்டு ரொம்பவும் வருத்திக்காம என்ன பண்ணணும்? பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். அதுலதான் நித்தியமான சந்தோஷமும், அமைதியும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.20. ये तु धर्म्यामृतमिदं यतोक्तं पर्युपासते श्रद्धानामत्परमा भक्तास्तेतीव मे प्रियाः। ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे भक्तियोगो नाम द्वादशोऽध्यायः। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது 12.20 ஸ்லோகம். அதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி, அழிவற்ற பாதைன்றது நம்ம செகண்ட் சாப்டர்லயும் பார்த்தோம் இல்லைங்களா? பக்தி தொண்டுல சின்ன விஷயம் செஞ்சா கூட நம்ம அது என்ன பண்ணும் நம்மளுக்கு? பயத்தை இன்னைக்கு நமக்கு உயர்ந்ததை கொடுக்கும். அப்ப அழிவற்ற பாதை எது? பக்தி சேவை அப்படின்றதுதான். பகவானுக்கு பக்தி பண்றது அழிவற்றது. அப்போ பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்ம எல்லாருமே யாரதான் அடையணும்? ஏன்னா எல்லாரும் எங்க இருந்து வந்திருக்கோம்? பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம். பகவானோட திருமேனியில இருந்து நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். அப்ப நம்ம அடைய வேண்டிய இடமும் யாரு? பகவான் தான் இல்லைங்களா? அப்ப என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் பக்தி சேவையில நம்பிக்கையோட ஈடுபடும் பொழுது, ஏன்னா நம்மளுக்கு எல்லா உண்மைகளும் தெரிஞ்சிருச்சு. பகவான் எல்லாமே மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ்ல இருந்து எல்லாத்தையும் பகவான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ நம்பிக்கைன்றது நம்மளுக்கு வந்துரும். அப்ப நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். யாரு இப்படி இருக்காங்களோ இது வரைக்கும் சொன்னதெல்லாம் பிரியமானவர்கள் அப்படின்றத சொன்னாங்க. இந்த மாதிரி பக்தி தொண்டு பண்ணி அதுல வந்து பகவான பரம இலக்கா வச்சு நம்பிக்கையோட பகவானை நம்ம வழிபடும்போது அந்த மாதிரி யார் இருக்காங்களோ அவங்க எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. வாஞ்சா கல்பத்தருப்பஷ்ய கிருபா சிந்து பையேவச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ வந்திக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.